रोड होती है ऑयल सील तो ലൊക്കേഷനെ നമ്പി ഒരു വാട്ടർഫോളിൻ്റെ പോട്ട് இந்த ரோடு இல்லை ரோഡ് എങ്ങനെ ఏది మా ఆతల తరవాణం ನಂಗೆ ಮೆತ್ತನಿಂದಲ ದಿಯಲ್ಲಡೆ යන පාර මෙහෙන් දියල්ලට යන පාර අද පාර දිගේද ආවේ ඔව් පාර දිගේම යන්න ඕනේ දිගේම නේ මේ ලොකේෂන් එක මේ පැත්තට දැන් දිගනන පාර දෙකේනේ පළලට බැස ගම මෙතනද thank you telepon lah bag bunda வண்டி வரப்போகுது இந்த ரோட்டில் செட்டே ஆகக்கூடாது किलोमीटर का है 100 किलोमीटर போறதுக்குள்ள வாரிசு போயிடுச்சு Sabah
பிப்ஸ் எங்கே போகிறோம்? யாருக்கு தெரியும்பா? என்ன ஃபோன்? அபர்தீன் ஃபோன். அபர்தீன் என்ன துண்டோட போயிட்டு கொண்டிருக்கிறேன். மைண்ட் யுவர் ஸ்டெப்ஸா? நீங்கள் கிரியே தான் நான் கண்ணை மூத்தி கொண்டு வரேன். அடோ இல்லைம்மா ஷூரா? சல்லி சல்லி ஓகே ஓகே அங்க அங்க சூழல் நல்லா கிரிப் பண்ணி இதான அந்த மழையை பொதெல்லாம் படுக்கணும் வீடியோவில். யார் இது? தேவபூர் தேவசேனா விமல தேவ இது யார்? Hey babe, what's up? அது வாரேம்மா நீ சொல்ற வா பேகிக்கா எல்லாம் தானே 360 about video on that again, sir. நீ எடுக்கணும் சரி கோபுரில் மட்டும் கொண்டு தரு மழை பாட்டுறதுக்கு இப்படியே திரும்பிடுவாங்க. எப்படி போகிறோம் இல்லை நாகமாறு ஓகே ஆ
இல்லை இல்லை ஓகே எடுக்குவாங்க ஹெல்மெட்டை கழட்டி அது மாதிரி கழட்டி வா பிரச்சனை இல்லை ஏதாவது தான் அது ஸ்ட்ராபெரி திம்பாமா ஆ Itu? Ekam dekat sini bisa, bicycle ada, kunci kan? ഡിഗ്രിമെൻ്റ് ബോംബൂർ വല്ല 8.4 കിലോമീറ്റർ ഇതാണ് എല്ലാ റോഡുണ്ടാ മറുവും അത് മാറിയ സർവനാശം எட்டரை கிலோமீட்டர் இப்படி போகிறோமோ தெரியா பார்த்தாலே இறங்குதா சைடில் கொஞ்சம் இப்படி ரோடு உண்டு அது முடியுது காபட் ரோட் வந்து இருக்குது சரியா எங்கே போகிறோம் பூம்பூர் வெளில போகிறோம் 1.5 கிலோமீட்டருக்கு படி ஏறி ஒரு 15 படி ஏறி இலக்குது பாதி பேர் இங்கே நின்று கொண்டிருக்கிறாங்க வேற கஷ்டம் சுற்றி எங்களுக்கு எப்படி ஆகும்னு என்னன்னு தெரியா மேடம் எந்த ஆத்தல்ல மாங்க பேக்கோடு இருக்கிறாங்க அல்லா இப்படி ஏறி
இப்படி தான் போய்க்கு பொம்பரு வெள்ளைக்கு நட முன்னுக்கோட என்ன வழி காட்டி பாருங்க ஆளுக்கு பெரிய கலசம் தான் போயிட்டு ரோடு ஓகே நேற்று போகணும் Berkudas, large, and I get